ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நித்திகா சமையல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ஈஸியான மெத்தடில் பர்ஃபெக்டாக ஒரு ரவா லட்டு எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். அது ரொம்பவே சாஃப்டாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு வானல் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு 10 முந்திரி 10 திராட்சை சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு அதில் 1 கப் ரவை ஆட் பண்ணிக்கோங்க. ரவை பொன்னிறலாம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவு ஏலக்காய் பவுடரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1 கப் ரவைக்கு 1 கப் சுகர் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகர் நல்லா மெல்ட் ஆகி ரவையில் மிக்ஸ் ஆகிடும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சூடான பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு வந்துடும். ஒரு பவுலில் மாற்றிக்கிங்க. சூடு ஆற விட்டுட்டு லேசான சூடு இருக்கும் போது கையில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு மெதுவாக அழுத்தி கொடுத்துட்டு இந்த மாதிரி உருண்டை ரெடி பண்ணிக்கோங்க. ரவா லட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை நித்திகா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? தேங்க்யூ, பாய்.